அனைவருக்கும் வணக்கம். டிஎஸ்ஏவில் உள்ள அனைத்து கட்ட லீடர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா காஃப்னில். நம்மளோட ஆயுஷ் டிபார்ட்மெண்ட் ப்ரீமியம் சர்டிஃபிகேட் வாங்கின எலமெண்ட்ஸ் ப்ராடக்ட் பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த எலமெண்ட்ஸ் ப்ராடக்ட் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளோட சீஃப் சயின்டிஸ்ட் டிபிஏ நாராயணா கொண்ட குழு ஒரு 140 சயின்டிஸ்ட் வச்சு நம்ம ப்ராடக்டை நம்ம கம்பெனியை தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ஆயுஷ் ப்ரீமியம் சர்டிஃபிகேட் வாங்கினது. இந்த மருந்து காஃப்னில் அப்படின்றது பார்த்திங்கன்னா யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நுரையீரல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, லங்ஸ் டிசீஸ் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் யூஸ் பண்ணலாம். எத்தனை வயசுக்கு மேலேனா 5 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். சுகர் பேஷண்ட்டு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். சுகர் பேஷண்ட்டு இதில் இருக்கிற இனிப்பு வந்து சுகர் கிடையாது, அதனால் இதனால் சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஏன் நம்ம வந்து இந்த லங்ஸ் ப்ராப்ளத்துக்கு இன்றைக்கி காலகட்டத்துக்கு, இந்த கொரோனா காலகட்டத்துக்கு நம்ம ஏன் இதை சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற ப்ராப்ளம் கொரோனா அப்படின்றது நுரையீரலையும் உணவு குழாய் பாதையும் தொண்டை குழாய், அதாவது காற்று நுண்ணுரை காற்று பைகளை தான் வந்து பாதிக்குது. அப்போது நம்ம இந்த காஃப்னில் வந்து வருமுன் காப்போம், உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற அடிப்படையின் பேரில் இந்த காஃப்னில்ல நம்ம முன்னாடியே எடுத்துக்கிட்டா கூட நமக்கு வந்து எந்த ஒரு கொரோனா தொற்றோ இல்லை கொரோனா சம்மந்தப்பட்ட பெரிய அளவு பாதிப்போ எதுவுமே வராது. அப்போது நம்ம இந்த காஃப்னில் சாப்பிட்லாமான்னா தாராளமாக சாப்பிட்லாம். நமக்கு இந்த காஃப்னில்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, துளசி, திப்பிலி, புதினா, அடாதோடா, ஓரிதழ் தாமரை, கண்டங்கத்திரி, சித்திரத்தை, அதிமதுரம், சீமக்கிச்சிலி, இந்த மூலிகைகள் தான் இருக்குது. இந்த மூலிகைகளில் நமக்கு தழை, வேறு, கொட்டை, தண்டு, பூ, காய், இந்த மாதிரி பட்டை, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளை உள்ள இதில் உள்ள சேர்த்துருக்காங்க, இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை சாப்பிட்றது மூலமாக நம்மளுக்கு நுரையீரலில் இருக்கக்கூடிய இந்த சளி அடைப்பு, நீண்ட நாள் சளி பிரச்சனை, நீண்ட நாள் ஆஸ்மா பிரச்சனை, நீண்ட நாள் மூச்சு வாங்குகிற பிரச்சனை, இருமல், வறட்டு இருமல், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ஒவ்வாமையினால் அலர்ஜி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரி செஞ்சு கொடுக்குது. இப்போ காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு கூட இதை கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா நமக்கு ஒரு அரை மூடி இல்லை 10 ounce அந்த துளின்னு சொல்லுவாங்க, அந்த துளி ஊற்றினோம்னா நமக்கு குழந்தைங்களுக்கு சளி, இருமல், இந்த மாதிரி எது இருந்தாலும் பர்மனெண்ட் க்யூர் ஆகிடும். குழந்தைங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற ஹீமோகுளோபின் லெவல் குறைஞ்சதுனால தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த லங்ஸ் ப்ராப்ளம்ஸ் நிறைய வருது. அந்த ஹீமோகுளோபின் லெவலையும் இது சரி பண்ணி கொடுக்குது நமக்கு. ஏன்னா இதில் துளசி, திப்பிலி, கண்டங்கத்திரி, புதினா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நுரையீரலுக்கு ஒரு பெரிய ஒரு மருந்தாக இருந்து செயல்படுது. அப்போ நம்ம இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த காஃப்னில் தாராளமாக எடுத்துக்கலாம். பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். இதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் 2 மூடி, மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் 2 மூடி, இரவு சாப்பிட்டதுக்கப்புறம் 2 மூடி. சளி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இருமல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக நான் வந்து இதை முன்னாடி ப்ரிவென்ஷனாக எடுத்துக்கிறேன், வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் காலையில் ஒரு 2 மூடி, நைட்டில் ஒரு 2 மூடி, ஒரு 2 நாள் ஒரு நாள் விட்டு சாப்பிட்டாலும் கூட நமக்கு இந்த காஃப்னில் சம்மந்தப்பட்ட நுரையீரல் சம்மந்தப்பட்ட இருமல், சளி, ஜலதோஷம், காய்ச்சல் இதெல்லாம் எதுவுமே வராது. இப்போ இது சாப்பிடும் போது இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா எம்ஆர்பி 195 ரூபா. இது ஒரு 3 வேளை மருந்து சாப்பிட்டாலே உங்களுக்கு 100% க்யூர் வந்து நல்லா தெரியும். இப்போ குழந்தைங்களுக்காக இருந்ததுன்னா ஒரு 5 வயசு குழந்தை, இல்லை 4 வயசு 3 வயசு குழந்தைக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா, குழந்தைங்களுக்கு அந்த மருந்து விட்டதுமே ஒரு 1/2 hour பார்த்தீங்கன்னா வாமிட் வரும். அந்த வாமிட்டில் பார்த்தீங்கன்னா சளி மொத்தமாக வெளியே வந்துட்டுருக்கும். அந்த சளி எல்லாம் மொத்தம் வெளியே வந்ததுக்கப்புறம் குழந்தைங்க பார்த்தோன்னா ஈஸியாக ஃப்ரீயாக
ஆக்சிஜனை உள்ளே கொண்டு போகிறதுக்கு இன்ஹேல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மூச்சு விடுவாங்க, குழந்தைங்க நல்லா ஃப்ரீயாக இருப்பாங்க. இல்லாட்டி நமக்கு சளி வந்து வாமிட்டில் வரும், இல்லைனா மோஷனில் வந்துடும். சில குழந்தைங்களுக்கு பேதியும் ஆகும், அது மோஷனில் வந்துடும். பெரியவங்களுக்கும் அது மாதிரி மோஷனில் வந்துடும். அப்போது சளி இருமும் போது, இருமலில் நமக்கு சாதாரணமாக இருமல் வரும்போது சளி மொத்தம் வெளியே வந்துடும். நீங்கள் ஆங்கில மருந்து உட்கொள்ளும் போது பார்த்திங்கன்னா இந்த காஃப்னில், இருமல் மருந்து, கோராக்ஸ், இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகளை நம்ம எடுத்து சாப்பிடும்போது சளியை வந்து ட்ரை பண்ணி லங்ஸில் உள்ளே அடைச்சிருது, லங்ஸில் உள்ளே வச்சிருது, நுரையீரலில் அப்படியே ட்ரையாக காஞ்சிரும். ஆனால் இது நம்மளோட மருந்து நம்ம காஃப்னில் பார்த்திங்கன்னா பர்மனண்ட்டாக அதை க்யூர் பண்ணி வெளியே அமைச்சிருக்கு. சளியை இலக்கி வெளியே கொண்டு வந்துடும். அப்போது இந்த சளி ஏன் வெளியே கொண்டு வருது அப்படின்னா, கழிவுகளின் தேக்கம் வியாதி, கழிவுகளின் நீக்கம் ஆரோக்கியம் என்ற அடிப்படையில் தான் நம்மளோட இந்த ஆயுர்வேத மருந்துகள் எல்லாமே தயார் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ நம்ம உடம்புல எவ்வளோ கழிவுகள் தேங்கி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்குள்ளே வியாதிகள் அதிகமாக இருக்கும். இப்போ கழிவுகளை நீக்கிட்டோம்னா வியாதிகளே இருக்காது. அப்போது எவ்வளோ நீங்கள் ஒவ்வொரு நாளும் கழிவுகளை வெளியேற்றுறீங்களோ அவ்வளவும் நம்மளோட ஆரோக்கியம், ஆயுள் நீண்டிகிட்டே இருக்கும். அப்போ நம்ம இந்த காஃப்னில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நுரையீரலுக்காக எடுக்கலாம். இது எந்த பேஷண்ட்டுக்கெலாம் நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்துமா பேஷண்ட்டுங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சளி இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டுக்கு, குழந்தைங்க பார்த்திங்கன்னா அடிக்கடி சளி, அப்பப்போ ஜுரம், அப்பப்போ காஃபு, இந்த மாதிரி இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது உங்களோட மேல்கட்ட தலைவர்களை வந்து தொடர்பு கொண்டு எவ்வளோ சாப்பிடணும், என்ன ஏஜ் அப்படின்னு கேட்டு அவங்களோட அறிவுரையின் பேரில் நீங்கள் கொடுங்க. பெரியவங்க வந்து தாராளமாக 2 மூடி சாப்பிட்லாம். கர்ப்பிணிங்க சாப்பிட வேண்டாம். பால் கொடுக்குற தாய்மார் கூட சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போது இந்த மருந்து காஃப்னில் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி பெரிய லெவலில், இன்றைக்கி இந்த காலகட்டத்துக்கு, கொரோனா காலகட்டத்துக்கு நல்ல பெரிய லெவலில் மூவ் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்கள் எல்லாருக்குமே வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு முதலுதவி பெட்டின்னு வச்சுருப்போம். அதில் என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நிறைய பேர் பேண்டேஜு, பஞ்சு, ஆயின்மெண்ட்டு, மருந்து, டிஞ்சர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் கூட இது கூட இந்த காஃப்னில் அப்படின்ற நம்மளோட காஃப் மருந்தையும் இருமல் மருந்தையும் எடுத்துட்டிங்கன்னா, வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா எப்போவுமே நைட்டில் திடீர்னு குழந்தைங்களுக்கு வருது, பெரியவங்களுக்கு வருது, மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது, வீசிங் இருக்குது, ஏதோ கோல்டான காய்கறிங்க சாப்பிட்டாங்க, செட் ஆகலை, அவங்களுக்கு தலைக்கு தண்ணி குளிச்சாங்க, பச்சை தண்ணியில் குளிச்சாங்க, அவங்களுக்கு திடீர்னு இருமல், காஃபு, கோல்டு ஒரு மாதிரி, ஃபீவர் மாதிரி இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் எதுவும் இருக்காது. அப்போது நீங்கள் இது என்ன பண்ணணும்னா, முன்னாடியே இந்த காஃப்னில் வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே கையில் இருக்கக்கூடிய ஒரு அரிய மருந்து இது. இந்த மருந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் இந்த ஆயுஷ் ப்ரீமியம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆயுஷ் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்டில் பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஆயுர்வேத மெடிசன், ஆயுர்வேத ப்ரிப்பரேட்டரி மெடிசன் இருக்கும். இது யார் ஒன்றாலும் நம்ம எடுக்கலாம், யார் ஒன்றாலும் சாப்பிட்லாம், யாருக்கு ஒன்றாலும் ரெக்கமெண்ட் பண்ணலாம் இதை. அப்போது இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக வச்சுட்டு இந்த மருந்துங்களை வந்து வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. இந்த கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் எல்லாருக்குமே இதை உங்களோட ரிலேஷன், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, இப்போ முன்னாடி நீங்கள் இதை கொடுத்து பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதை வந்து எப்போவுமே நீங்கள் கையில் வச்சுட்டே இருங்க. நிறைய லீடருங்க நீங்கள் நிறைய மூவ் ஆகக்கூடிய நம்மளோட ப்ராடக்டில் இன்றைக்கி பெரிய விஷயம் எதுன்னு பார்த்தா நம்மளோட காஃப்னில். இந்த காலகட்டத்துக்கு இந்த காஃப்னில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய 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 பிரச்சனையிலேருந்து நிறைய நபர்களை, ஆஸ்துமா பேஷண்ட்லாம் மீட் எடுத்திருக்கு, லங்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க மீட் எடுத்திருக்கு, அந்த டிபின்னு சொல்கிற பாருங்க, மூச்சு விடுறது கஷ்டப்படுவாங்க, அவங்கள மீட் எடுத்திருக்கு, குழந்தைங்கள் நிறைய குழந்தைங்களோட மீட் எடுத்திருக்கு. எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா இந்த காஃப்னில் கொடுத்து இன்றைக்கி நல்ல எனர்ஜெட்டிக்காக, நல்ல ஒரு ஹெல்த்தியான, ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு குழந்தையை எங்களால் நிறைய பேர் உருவாக்க முடிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த குழந்தைங்க எது பட்டாலும் சீக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அது மாதிரி நாங்கள் எங்களோட சர்வீஸில் நிறைய குழந்தைங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு இது மருந்தை கொடுத்து அவங்களோட ஹெல்த்தை வந்து நாங்கள் நேரடியாக கண்கூடாக பார்த்துருக்கோம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குது. டோசேஜ் பார்த்திங்கன்னா 5 ml குடிக்கணும் 3 வேளை.
இப்போ நீங்கள் ரெகுலராக இதை எடுக்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்குது. நீங்கள் தாராளமாக தைரியமாக கொடுக்கலாம். ஜெயின் ஜெய் மகாலட்சுமி. தேங்க்யூ.